வணக்கம் நண்பர்களே. கார்த்திகை மார்கழி மாதம் ஆரம்பித்தாலே மூக்கில் தொடர்ந்து நீர் வடிதல், சளி, இருமல் இவை அனைத்தும் வர ஆரம்பித்துவிடும். இவற்றை குணமாக்க உதவும் எளிய வீட்டு வைத்திய முறையை பார்ப்போம் வாருங்கள். இந்த கஷாயத்தை செய்ய தேவையான பொருட்கள்: வெற்றிலை 1, கற்பூரவள்ளி இலை 3, சிறிதளவு துளசி, மிளகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன். இவை அனைத்தையும் நன்றாக இடித்து சுமார் 200 மில்லி தண்ணீரில் மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்கவும். அந்த தண்ணீர் 100 மில்லியாக குறையும் வரை மிதமான சூட்டில் கொதிக்க வைத்து வடிகட்டி பருகினால் மூக்கில் தொடர்ந்து நீர் வடிதல், சளி, இருமல் இவை அனைத்தும் குணமாகும். இதனை முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.